ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒன் டே ட்ரிப். ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வெறும் 74 கிலோமீட்டர்ஸில் ஒரு சூப்பரான ஸ்பாட் இருக்குது. ஃபால்ஸோட செம மாசாக இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம கொடுவேரி தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஃபால்ஸோட செம்மையான சீனரிஸோடு இருக்குது. அப்புறம் என்ன, வாங்க குடும்பத்தோடு கிளம்பிட்டோம் நாங்களும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இடம்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5 rupees தான் அடல்ட்ஸ்க்கு. அண்ட் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 3 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கடை இருக்குது. அதாவது உங்களுக்கு மாங்காய் அது நிறையா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்க்கு நிறைய கடைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கேயே ஃபுட்டு கூட இருக்குது. உங்களுக்கு ஃபிஷ் குழம்பு சாப்பாடெல்லாம் கூட இருக்குது. ஃபால்ஸில் நல்லா ஒரு குளியலை போட்டுட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு வெயிலுக்கு. அண்ட் அப்படியே பாப்பாவை தூக்கிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்தா இன்னொரு மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் கூட இருக்குது. ஸோ தண்ணியில் விளையாட பயப்படுறவங்களுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க் கூட இருக்குது. இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி வா மச்சான் போகலான்னு சொல்லுங்கள்.